வணக்கம். இந்த பதிவில் ரோஜா செடி மாதிரியே அதிகம் பூக்கக்கூடிய இந்த டேரிப்பூன்னு சொல்லக்கூடிய தாலியா செடியை நாம் ரீபாட் பண்ண போகிறோங்க. இப்போ எல்லா நர்சரிகள்லேயும் இந்த தாலியா செடி கிடைக்கிது. பல நிறங்களில் கிடைக்கிதுங்க. ரொம்ப அழகாக பெரிய அளவில் பூக்கக்கூடிய இந்த தாலியா செடியை நாங்களும் வாங்கியிருந்தோம். அதுக்கான மண்கலவை நாம் இப்போ பார்க்கலாம். 1 பங்கு செம்மண், 1 பங்கு கொக்கோபீட், 1 பங்கு மணலுக்கு பதிலாக எம்சாண்டு சேர்த்துருக்கோம். இந்த கலவையில் நாம் இப்போ இந்த ரோஜா செடியை வைக்கலாம். ஒரு பெரிய செடின்றதுனால நாம் 10 இன்ச் பாட்டில் வைக்கலாங்க. க்ரோ பேக் வாங்கியிருக்கோம். சின்ன தொட்டிகளும் இருக்குது. உங்களுக்கு வீட்டில் என்ன அளவில் இருக்கோ தொட்டி அதை மாற்றிக்கலாம். ரொம்ப அழகாக பெரிய அளவில் இருக்குங்க இந்த பூக்கள் எல்லாமே. பொதுவாக ரோஜா செடியை நாம் மண்ணை ரிமூவ் பண்ணிவிட்டு வேர் மட்டுமே நம்ம மண்ணில் பதியம் வைப்போம். ஆனால் இந்த தாலியா செடியை நிறைய ரூட் இருக்குங்க. அதனால் நாம் ரூட்டை டிஸ்டர்ப் பண்ணாமல் இப்படி க்ரோ பேக்கில் மண் கொட்டிட்டு அப்படியே நீங்கள் தொட்டியிலேருந்து எடுத்திங்கன்னா இப்படி வேரோடு கிடச்சிரும். அதை நாம் எந்த மண்ணையும் கலைக்காமல் அப்படியே வச்சிடலாம். அதற்கு பிறகு பக்கத்துலலாம் நம்ம நல்ல ஒரு மண் கலவையை போட்டுட்டு தண்ணி கொடுத்துடலாம். எந்த உரமும் கொடுக்காதீங்க. நம்ம மண்புழு உரம் கொடுத்துருக்கோம், அதுவே போதுமானது. அதன் பிறகு நல்ல ஒரு வளர்ச்சிக்கு பிறகு நம்ம உரங்கள் கொடுத்துக்கலாம். கடலை பிண்ணாக்கு கரைசல், அதற்கு அடுத்தபடியாக கடுகு பிண்ணாக்கு கரைசல், இப்படி உரங்களை கொடுக்கலாம். 10 நாட்களுக்கு ஒரு முறை பூச்சி விரட்டி தெளிச்சிருங்க. மற்றபடி வேறு எந்த பெரிய பராமரிப்பு இந்த செடிக்கு இல்லைங்க. ரொம்ப அழகாக டபுள் கலரில் இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நீங்களும் உங்களுக்கு பிடித்தமான நிறத்தில் வாங்கி இந்த நேரத்தில் இந்த செடிகளை வளர்த்தோமானால் கிட்டத்தட்ட மார்ச், ஏப்ரல் எண்டு வரைக்குமே நமக்கு நிறைய பூக்களை கொடுத்துரும். அதற்கு பிறகு நாம் செடியை காப்பாற்றி கொண்டு வந்தால் அக்டோபர்லேருந்து அடுத்த வருடம் பூக்க ஆரம்பிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இது போன்ற அழகான பூச்செடியை வளர்த்து பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.